ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி கருணைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தாங்க கருணைக்கிழங்கு. இதில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைகள்லாம் வாங்கும் போது நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ அந்த கிழங்கை நல்லா தோல் சீவிட்டு இது மாதிரி கொஞ்சம் பெரிய ஸ்லைசஸ் போட்டுக்கோங்க. இது நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி நம்ம வேக வைக்கிறதுனால பீசஸ் கொஞ்சம் திக்காக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் இந்த வேக வைக்கிறது தாங்க. ஏன்னா கருணைக்கிழங்கு சில சமயம் நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தொண்டையெல்லாம் நமன்னு இருக்கும். வேக வைக்கும்போது அதில் புளி, உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வடிச்சிட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதில் மஞ்சள் தூள், உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வேக வைக்கும் போது நம்ம சேர்த்துக்கிறோம். மிளகாய்த்தூள், கடலை மாவு, அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேனில் 2 சைடும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கருணைக்கிழங்கு மூல பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம